ஐயோ அடுத்து உள்ள போட்டு குழந்தை ஐயோ பட்டு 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 புடி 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 எல்லாம் புடிங்க புடி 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 ஏய் எல்லாம் புடி எல்லாம் புடி எல்லாம் புடிங்க அடுத்து உள்ள போய் அந்த குழந்தை ஐயோ எல்லாம் புடி ஐயோ இது பையா பக்கத்துல கம்மிட்ட கம்மிட்ட குண்டங்க குச்சாச்சி இல்லப்பா குச்சாச்சி குழந்தை ஏய் ரைட்டா புடி இழுத்து புடி அந்த வீட்ல யாருமே காணோமே ஏய் இழுத்து புடி அம்மா இழுத்து புடி ஐயோ ஐயோ பாரு ரைட்டா புடி இழுத்து புடி இழுத்து புடி நல்லா டைட் பண்ணு டைட் பண்ணு டைட் பண்ணு ஐயோ டைட் பண்ணு டைட் பண்ணு ஏய் அந்த ஏசி மோட்டர் திருதாங்க இது அது வந்துட்ட ஏங்க அது வளர்க்க புடிடா கால கட்டப்புடி ஐயோ இன்னுமே புரியல கடவுளே கத்து நல்லா டைட் பண்ணு கால புடி கால் புடி டைட் பண்ணு இது அவருக்கு தெரியல அங்க இருந்து தெரியல அவருக்கு